ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குயின்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ராகி கம்பு கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ராகியும் கம்பும் அரைச்சி எடுத்துருக்கேன் நான் பவுட்ரு பண்ணி. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிட போகிறோம். நல்லா புளிச்சதுக்கப்புறம் கூழை எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். நம்ம இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த கட்டியெல்லாம் கரைச்சிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டிங்கன்னா புளிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கூழ் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்ல கட்டியெல்லாம் உடச்சி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துடணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நல்லா இந்த கட்டியெல்லாம் உடஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே மூடி வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக புளிக்க வைக்கணும். நல்லா புளிச்சு வந்தால் தான் நம்ம கூழ் ஆக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா மேலே நுரையாக பொங்கி வந்திருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கூழ் ஆக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக வரும். இங்கே பாருங்கள், நல்லா நுரை வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நொய் எடுத்திருக்கேன். நீங்கள் நொய் இல்லைன்னா பச்சை அரிசி கூட எடுத்துக்கலாம். நல்லா இந்த அரிசி வெந்து வரணும். நல்லா அரிசி வெந்து வரட்டும். நம்ம இந்த பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், அரிசி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த இந்த மாவு இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். 10 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். அதை கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் நேரம் கொதிச்சுதுன்னா போதும். இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்பப்போ இந்த மாதிரி அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அது ஸ்டவ் வந்து சிம்லே வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 50 மினிட்ஸ் இருந்தால் போதும். நல்லா வெந்து வந்துடும். அது கொஞ்சம் கட்டி ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டவ் சிம்லே வச்சுக்கோங்க, ஹையாக வைக்காதீங்க. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. ஸ்மெல்லு நல்லா சூப்பராக வருது. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் அப்படியே ஆற வச்சுட்டு நாளைக்கா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் பரவாயில்ல. இல்லைன்னா சுகர் போட்டு கூட நீங்கள் சூடாக சாப்பிடலாம். நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. அவ்வளோதான். இதை கூட ஆனியன் அப்படி இல்லைன்னா மாங்காய் கட் பண்ணிவிட்டு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.